ஏன்னா நம்ம லெவல் 1 வந்து இதுக்கு நம்ம 9 மணி கிளாஸ் போக வேண்டி இருக்கு. அந்த 9 o'clock ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே போகணும். அதனால நாளையில இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 7:30ல இருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதே டைமிங் சேஞ்ச் பண்ணிடலாம். நாளை 7:30ல இருந்து 8:30 மணிக்குள்ள கிளாஸ் முடிச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கூட முடிச்சுக்கலாம். 8:45 கூட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனீய ஷலாகய சக்ஸோம் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோவீசிரம் சாமிரம் யன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாதிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே கோபீஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்தே கௌரங்கி ராதே விருந்தானேஸ்வரி வானோ சுதேவி பிரியமானி ஹரி பிரியே வாஞ்ச கல்பதராய கிருப சிந்து ஏவச பதினானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்க்க போது 22வது அத்தியாயம் 30வது நம்ம பகவானுடைய குணங்கள் பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாராவது படிக்கிறீங்களா இல்ல நான் படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. சரி, நானே படிக்கிறேன். மொத்தம் பகவானுடைய குணங்கள் பாத்தீங்கன்னா 64 குணங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா 22வது அத்தியாயத்துல 31வது நம்ம குணங்களை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ண குணங்களை மேலும் அதாவது விரிவாக்கப்படுகின்றன. அந்த ஸ்தானத்துல நாமும் 31வது பகவானுடைய வீரத்தை, அவருடைய குணங்கள்ல வீரத்தை பத்தி பார்க்கிறோம். போர்கலைகளை மிகுந்த ஆர்வமும் பல்வேறு வகையான ஆயுதங்களை பயன்படுத்தும் திறமையும் உடையவர் வீரர் எனப்படுவர். போர் செய்வதில் பகவான் கிருஷ்ணரின் வீரம் எத்துணை என்றும் பின்வருமாறு கூற்று விளக்குகின்றன. பகைவரை அழிப்பவரே. யானை தனது துதிக்கையான் அசைவனையோ குளத்தில் உள்ள தாமரை கொடிகளை எல்லாம் அழித்து விடுவது போல துதிக்கையை போன்ற உமது கரங்களின் அசைவனின் மூலம் நீர் தாமரை கொடி போன்று ஏராளமான எதிரிகளை கொன்றுள்ளீர். ஜராசந்தன் தனது 13 வகையான படை பிரிவுகளுடன் பகவான் கிருஷ்ணனின் படையினை தாக்கியும் பகவான் கிருஷ்ணனின் ஒரு வீரனை கூட அவனால் காயப்படுத்த முடியவில்லை. பகவான் கிருஷ்ணனின் சேர்ந்த போர் பயிற்சியின் இதற்கு காரணமாகும். போர்க்கள வரலாற்றில் இது ஒரு ஈடு இணையாற்றியதாகும் சொல்லப்படுது. ஏன்னா நம்ம வந்து மகாபாரதத்துல பகவானுடைய நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இவங்ககிட்ட மாடு அதாவது எவ்வளவு அசுரர்களை பகவான் வதம் பண்ணியிருக்கிறார். அவருடைய சின்ன பிராயத்திலே வதம் பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா யாராவது? பகவான் வந்து குறைந்த பருவத்தில் இருக்கும் போதே ஒரு 8-9 வயசு இருக்கும் போதே 2-3 அரக்கர்கள் கொண்டு இருக்கிறார். அதுல யாராவது ஒரு ஆளு ஏதாவது சொல்ல முடியுமா? அரைக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. ஜராசந்தனா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து பருவம் அடைஞ்சு பார்த்தா அவரு அங்க இது பண்றார். ஆனா அதுக்கு முன்னாடி இளைய பருவ குழந்தை பருவத்தில் இருக்கும் போதே வதம் பண்ணிருக்கிறார். அதே சொல்லிக்கிட்டே போலாம் இல்லைங்களா? நம்மளுடைய இதாண்ட பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஸோ அந்த அளவுக்குலாம் நம்ம நிறைய ரசிச்சு பார்த்து வந்தோம். ஸோ நான் அது மாதிரி வதம் பண்ண இடங்களும் நிறைய இடத்துல சுத்தி காமிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, அப்ப பகவானுடைய வீரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தலை சிறந்த வீரம். ஏகப்பட்ட அதுக்கு உதாரணம் நிறைய கொடுத்துக்கிட்டே போலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 32வது குணங்களை பார்த்தீங்கன்னா இரக்க மன உடையவர். ஏன்னா பகவான் வந்து உண்மையிலேயே பார்க்க போனா இரக்க மன உடையவர் தான். ஏன்னா நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாருமே பகவானுடைய அம்சமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு குண அதிசயங்கள் பகவான் கொடுத்துக்கிறார் இல்லைங்களா? அந்தந்த அதாவது நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்ததுனால நம்ம என்ன பண்றோம்? பௌதிகத்துல போறோம், ஆன்மீகத்துல போறோம், மாறி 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 போயிட்டு இருக்கோம். வீடியோ ஆன் பண்ணவே இல்லையா?
அப்போ பௌதிகத்திலையும் போறோம், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திலையும் நம்ம இருக்கிறோம். பௌதிகத்துல போகும்போது நம்ம பந்தாப்படுறோம் இல்லைங்களா? ஆன்மீகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சரி தெரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரக்கமுடையவர்னு சொல்லப்படும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இதுல கொடுக்கலாம். இதுல என்ன சொல்றாரு பாருங்க, பிறர துன்பத்தை காண சகித்தனவரை இரக்க குணமுடையவன் ஆவான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதோ பேச வர்றீங்க பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? பிரபு படிக்கட்டுங்களா? படிங்க கிருஷ்ணா பிரபு. படிங்க படிங்க படிங்க. இல்ல நீங்க பேசுறது கேட்கல பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி நானே படிக்கிறேன். துன்பத்தை காண சகிக்காதவனை சிறை செய்யப்பட்ட எல்லா அரசர்களையும் கிருஷ்ணர். கேக்குதா பிரபு? ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது, படிங்க படிங்க. பிறரது துன்பத்தை காண சகிக்காதவனே இரக்க குணமுடையவன் ஆவான். மககேந்திரத்தினால் சிறை செய்யப்பட்ட எல்லா அரசர்களையும் கிருஷ்ணர் விடுதலை செய்த பொழுது அவரது இரக்க உணர்வு வெளிப்படுத்தப்பட்டது. இறக்கும் தருவாயில் பிதாமகர் பீஷ்மர் கிருஷ்ணரை வழிபட்டார். அப்போது அவர் கிருஷ்ணரை இருள் நீக்கி ஒளி விளங்கும் சூரியன் என்று குறிப்பிட்டார். மகதேந்திரத்தினால் சிறை செய்யப்பட்ட அரசர்கள் இருட்சிறையில் வைக்கப்பட்டனர். சூரியன் உதித்தது போல் கிருஷ்ணர் அங்கு தோன்றியவுடன் அங்கிருந்த இருள் உடனே நீங்கியது. அதாவது மககேந்திரத்தின் பல நூறு அரசர்களை சிறை செய்யும் திறன் மிக்கவனாக இருந்த போதிலும் கிருஷ்ணர் அங்கு தோன்றியவுடன் அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். அரசர்கள் மீது கிருஷ்ணர் கொண்ட இரக்கத்தின் காரணமாக அவர் அனைத்த அரசர்களையும் தமது பிதாமகர் பீஷ்ம உணர்வு இருந்த நிலையில் பீஷ்மர் கிருஷ்ணரை தரிசிக்க பேரார்வம் கொண்டார். அதனால் கிருஷ்ணர் தோன்றினார். பீஷ்மரின் இரக்கத்தக்க நிலையை கண்டவுடன் தமது கண்களில் இருந்து கண்ணீர் வெல்லும். அவர் தமது இரக்கம் அதனால்தான் கிருஷ்ணருக்கு நேரடியாக பிரபுஜி நீங்க அது ஏதோ ஒரு உங்க சிக்னல் ப்ராப்ளம் நினைக்கிறேன் பிரபு. சரி நானே படிக்கிறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சரி நானே படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அரிதினும் அரிதாகும். கிருஷ்ணரது இரக்க உணர்வின் அடையாளமே ராதாராணி ஆவாள். ஆகையினால் கிருஷ்ணரது இரக்க உணர்விற்காக பக்தர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க படிக்கிறது வந்து என்னன்னா சிக்னல் கிடைக்க மாட்டேது போலதாங்க. அதாவது உங்களுக்கு விட்டு விட்டு கேக்குது. இப்ப கேக்குதா பிரபு? இப்ப கேக்குது. முதல்ல படிக்கும் போது கொஞ்சம் பிரேக் கிடைக்குது பிரபு. சரி சரி பிரபு. நான் படிக்கிறேன். நம்ம என்ன சொல்ல வரீங்க? இல்ல நான் படிக்கிறேன் பிரபு. நான் படிக்கிறேன். தமது உடலில் பாய்ந்த அம்புகளினால் படுக்கையில் பிதாமகர் பீஷ்மர் படுத்திருக்கும் பொழுது பகவான் கிருஷ்ணர் இரக்க உணர்வு வெளிப்பட்டது. படுத்திருந்த அந்த நிலையில் பீஷ்மர் கிருஷ்ணரை தரிசிக்க பேரார்வம் கொண்டார். அதனால் பகவான் கிருஷ்ணர் அங்கே தோன்றினார். பீஷ்மர் இரக்கத்தக்க நிலையை கண்டவுடன் தமது கண்களில் இருந்து கண்ணீர் வெல்லும் பெருக்கெடுத்து ஓடியதை பகவான் கிருஷ்ணர் பேசத் தொடங்கினார். மேலும் அவர் தனது இரக்க உணர்வில் தம்மையே மறந்து போனார். அதனால் தான் பகவான் கிருஷ்ணருக்கு நேரடியாக வந்தனங்கள் செய்வதற்கு பதிலாக பக்தர்கள் பகவான் கிருஷ்ணர் இரக்க தன்மையினம் வணங்குகின்றனர். உண்மையாகவே பகவான் கிருஷ்ணர் முழு கடவுளானால் அவர் அணுகுவது அரிதாகும். பகவான் கிருஷ்ணரது இரக்க உணர்வு அடையாளமே ராதாராணி ஆவாள். ஆகையால் பகவான் கிருஷ்ணர் இரக்க உணர்விற்காக பக்தர்கள் எப்பொழுதும் ராதாராணியே வழிபடுகின்றனர். இவ்வளவு அற்புதமான இது பார்த்தீங்களா இல்லைங்களா? நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஹரே கிருஷ்ணா. 33வது அதாவது குணங்கள் மரியாதை தக்கவர், அதாவது மரியாதை மிக்கவர். ஒருவன் ஒரு ஆன்மீக குருவிற்கும் ஒரு அந்தனருக்கும் ஒரு முதியோருக்கும் உரிய மரியாதை செலுத்தினால் அவன் மரியாதை தக்கவனாவான். பகவான் கிருஷ்ணர் பெரியவரை வணங்குவார். தனது முதல் மரியாதையை தன் குருவிற்கு அளிப்பார். பிறகு அவரது தந்தையிற்கும்
பின்னர் அவரது சகோதரர் பலராமனுக்கும் அளிப்பார். இவ்வாறு சிந்தாமரை கண்ணனான பகவான் கிருஷ்ணர் முற்றிலும் மகிழ்ச்சியுடையராகவும் தமது செயல்களின் அனைத்திலையும் இதய தூய்மை உடையவராகவும் விளங்குகின்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மரியாதை கூடத்துல வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தன்னோட குருவை வணங்குறார். அதுக்கப்புறம் பெரியவர்கள் எல்லாமே நம்ம வந்து கீதையில எப்படி பகவத்கீதையில எப்படி சொல்லப்பட்டு அதே மாதிரிதான் நம்ம 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா ராஜ குவியோகத்துல நம்ம அதை பத்தி ரொம்ப அழகா விரிவாப்படுத்துவோம். அதே மாதிரி 7வது அத்தியாயத்திலும் இதை பத்தி பகவானுடைய சரணடையும் போது எப்படி நம்ம அதை பத்தியும் ரொம்ப விரிவாகும். ஏன்னா குருவுக்கு நம்ம முதல்ல வந்து நம்ம அதாவது ஆத்ம நிவேதனம் குருவுக்கு நம்ம முதல்ல கொடுக்கணும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் தாய் தந்தையை கொடுக்கணும்ன்றது நாம கீதையிலேயே நம்ம அழகா படிச்சிருக்கோம். இதுல குறிப்பா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இத மரியாதை எப்படி நம்ம கொடுக்கணும்ன்றது ஆத்ம நிர்பர். அதே மாதிரி பிரகலாத மகாராஜா கூட பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல கூட அது விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது நவவித பக்தியில 9வது பக்தியா நம்ம கொடுக்குற கடைசியா பார்த்தா ஆத்ம நிவேதனம். நம்ம வந்து எப்படி நம்ம வணங்கணும்ன்றதையும் ரொம்ப அழகா படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு யாராவது கோபர்கள் வந்தாலும் சரி, கோபிகர்கள் வந்தாலும் சரி, குறிப்பா கோபர்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் பால அபிஷேகம் பண்ணி தான் பாத அபிஷேகம் பண்ணி தான் அவரு உட்கார வச்சு நலம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நலம் விசாரிக்கிறதெல்லாம் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய இப்போ வந்து வழக்க முறையில இப்போ கூட இருக்கு. சில வீட்டுங்கள்ல சில சம்பிரதாயத்துல பண்றாங்க. எப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளைகளே வந்து என்ன பண்ணுவாங்க, காலில் வந்து கால் கழுவிட்டு அவங்களுக்கு வந்து பூ அலங்காரம் எல்லாம் பண்ணி அவங்கள ஆராய்ச்சி எடுத்து கடைசியில அவங்க வெளியே போவாங்க. அவங்களை கும்பிட்டே போவாங்க. சில வீட்டுங்கள்ல இப்போ நடக்குது அது. தன்னுடைய குழந்தைகள்லாம் வந்ததுன்னா நம்ம வந்து நம்முடைய அதாவது நம்ம முப்பாட்டனார் பாட்டனார் அந்த அம்சத்துல தான் பார்ப்பாங்க. குழந்தைகள் எல்லாம் எல்லா குழந்தைகளுமே நமக்கு பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே நம்ம பாட்டனார்கள் தான், முப்பாட்டனர்கள் தான். நம்ம செஞ்ச கர்ம வினைகள் மாதிரிதான் நமக்கு மகனாகவோ பேரனாகவோ பிறக்கிறாங்க. ஸோ அது வகையை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களை வணங்கிட்டு போறது தப்பு இல்லை அப்படின்னு சனாதன தர்மமே சொல்லுது. அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையோட பகவான் வந்து ரொம்ப பாத்தீங்கன்னா யாரும் சின்னவங்க பெருவங்க எல்லாம் பார்க்க மாட்டாரு. எல்லாருக்கும் வந்தா வீட்டுக்கு வந்தாங்களே அந்த மாதிரி அபிஷேகம் பால அபிஷேகம் பண்ணிட்டு கால அபிஷேகம் பண்ணிட்டு தான் அவரு நலம் விசாரிப்பார். அந்த தன்மை அது மாதிரி மரியாதை கொடுப்பவர் பகவான். அவர் மிஞ்சூர் யாருமே கிடையாது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே ரொம்ப அழகா நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதே மேன்மையுடையவனர் எப்படி சொல்றாரு பாருங்க. எவன் ஒருவன் வெட்கமற்ற மூர்க்கனாகவும் இருப்பு இல்லாமலும் கர்வம் உள்ள அற்றவனாகவும் இருக்கின்றானோ அவன் என்னுடையவன். அதாவது பாத்தீங்கன்னா 16வது அத்தியாயத்துல இதை பத்தி நம்ம விரிவா படிச்சிருக்கோம். அசுர குணங்கள் தெய்வீகமான குணங்கள் 26 குணங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. தெய்வீகமான குணங்கள் அந்த 26 தெய்வீக குணங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வெட்கம் இரக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அபூர்வமான குணங்கள். இது வெட்கப்படணும். நம்ம எந்த ஒரு தப்பு பண்ணாலும் சரி, நம்ம எது பண்ணாலுமே சரி நம்ம வெட்கப்படணும். ஏன்னா சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு தொல்லை கொடுக்குற விஷயமா இருந்தாலும் நம்ம வெட்கப்படணும். வெட்கப்பட்டாதான் நம்ம அடுத்த ஸ்டேஜ் நம்ம வெட்கப்படாம நம்ம போயிட்டோம் வச்சுக்கலாம், இந்த ஸ்டேஜ் கண்டிப்பா நம்ம தாண்டவே முடியாது. அதாவது அதர்மத்தை தான் முடியும். ஸோ அது வந்து தெய்வீகமான குணங்கள் சொல்லப்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கர்வம் இல்லாம இருக்கணும். ஏன்னா அப்ப நம்ம இவனை பத்தி நம்ம துரியோதனை பத்தி படிச்சிருக்கோம் இல்லைங்களா. 2வது அத்தியாயத்துல 1 அத்தியாயத்திலும் படிச்சிருக்கோம். அர்ஜுனோட பகவத்கீதையிலே பகவான் ரொம்ப அழகா அவனுடைய கர்வத்தை பத்தி ரொம்ப நம்ம 1வது அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம் அவனை பத்தி இல்லைங்களா. ஸோ அந்த கர்வம் இல்லாம இருக்கணும், தற்பெருமை இல்லாம இருக்கணும், அந்த செயல்பாடு இருக்கணும் இல்லைங்களா. இதெல்லாம் தெய்வீகமான குணங்கள் சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணரின் மேன்மையை தன்மைக்கு சான்று அவர் மன்னர் யுதிஷ்டர் நடத்திய ராஜசூய யாகத்திற்கு வந்தபொழுது நிகழ்ந்த நிகழ்ச்சியில் காணப்படுகின்றன. யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணரின் உறவினர் ஆவார். பகவான் கிருஷ்ணர் முழுமுழு கடவுள் என்பதை யுதிஷ்டர் நன்கு அறிவார். அதனால் பகவான் கிருஷ்ணர் வந்தவுடன் அவரை வரவேற்பதற்காக அவர் தனது அதாவது ரதத்தில் இருந்து இறங்கினார். அதனால் யுதிஷ்டர் கீழே இறங்குவதற்கு முன்பாகவே பகவான் கிருஷ்ணர் தனது ரதத்தில் இருந்து இறங்கி யுதிஷ்டரின் பாதங்களை விழுந்து வணங்கினார். பகவான் கிருஷ்ணர் முழுமுறு கடவுளாக இருந்த போதிலும் அவர் தனது செயல்களை சமூக மரபுகளை வெளிப்படுத்த ஒருபோதும் மறந்ததில்லை. அற்புதமான விஷயம். அந்த கோபர்கள் வீட்டுக்கு வந்தா கூட சரி, அவங்களுக்கு பாத அபிஷேகம் பண்ணி தான் பகவான் உட்கார வச்சு நலம் விசாரிப்பார். ஸோ அது ஒரு முதல் கடமையாவே அவர் செய்வார் இல்லைங்களா. அது மாதிரி நாம எல்லா இடத்துலயுமே அதே தன்மையில இருந்தோம்னு வச்சுக்கலாம். அப்ப எல்லா உயிரினத்தையும் நாம சமமா பார்ப்போம் இல்லை. இது மாதிரி பகவானுடைய குணங்கள் 64 குணங்கள். ஆனா 26 நம்மளுடைய தெய்வீகமான குணங்கள் நம்ம சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. பரந்த மனமுடையவர் 35 என்ன சொல்றேன். இயற்கையாக ஒருவர் மிகவும் மென்மையாக இருந்தார் என்றால் அவர் பரந்த மனமுடையவர் ஆவார். அதாவது சேமத்தகமணி கொலை போன பின்னர் உத்தவரின் ஒரு கூற்றில் பகவான் கிருஷ்ணர் அன்பும் பரந்த மனமும் உடையவர் என்பது வெளியாகிறது. ஒரு தொண்டன் பெரும் தவறு செய்து விட்டதாக குற்றம் சாட்டப்பட்டால் பகவான் கிருஷ்ணர் அதனை தாம் கவனத்தில் கொள்வதில்லை. அவர் தமது பக்தனால் செய்யப்பட்டதாக தொண்டினை மட்டுமே கருத்தில் கொள்கிறார். இந்த இடத்துல பாருங்க, அதாவது நம்ம இப்ப தீட்சா வாங்கியிருக்காங்க,
ஒரு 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 ஆத்மாவுக்கு பகவானுடைய பக்தர் வந்து தீட்சை வாங்கியிருக்கிறார். தீட்சை வாங்கிட்டு 1வது தீட்சை, 2வது தீட்சை, இந்த மாதிரி ஹரிநாம தீட்சைன்றது, பிராமண தீட்சா இருக்குது. இந்த மாதிரி வாங்கியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா சில இடத்துல தவறுகள் நடக்கும். தவறுகள் நடக்கும்னா நடக்காது. மேக்சிமம் வந்து பண்ண மாட்டாங்க. அதாவது தெரியாம பண்றது. சில இடத்துல தெரியாது. அதுல இருந்து பகவான் வந்து என்ன பண்றாருன்னா, அதை வந்து அந்த பாவத்தை வந்து அவர் போக்குறாரு. அது குற்றம் தான். அது செஞ்சு யார் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான். அது அபராதம் தான். அந்த அபராதத்தை பகவான் என்ன பண்றாரு, அந்த பாவத்தை அவர் ஏத்துக்கிறார். தன்னுடைய குரு மூலியமாக அவர் ஏற்றுக்கிறார். குரு தான் அந்த பாவத்தை ஏற்றுப்பாங்க. அந்த பாவத்தை குரு மூலியமாக பகவானே அதை ஏற்றுக்கிறார். இது எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. எது சொல்ல வரும்னா, தன்னுடைய தவறுகள் தெரியாம செய்யும்போது, தெரியாம செய்யறாங்க பாத்தீங்களா? ஏன்னா பக்தர்கள் செய்ய மாட்டாங்க. ஃபுல் ஹோப் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில இடத்துங்கள்ல மிஸ்டேக் வரும். அந்த அந்த பாவம் கூட பகவான் எடுத்துக்கிறான்றது நாம இது மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஞானமுடையவராக எப்படி சொல்றாரு பாருங்க. பணிவும் கூச்ச சுபாவத்தையும் சில சமயம் வெளிப்படுத்துவதையும் அதாவது ஞானமுடையவனாவான் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது லலிதா மாதவம் சொல்றது, பகவான் கிருஷ்ணன் தமது சுண்ட விரலால் கோவர்த்தனகிரியை தூக்கிய போது அவரது ஞானம் வெளிப்பட்டது என்று விரிவாக்குகிறது. பகவான் கிருஷ்ணரின் வியத்தகு செயல்களை கோபியர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். பகவான் கிருஷ்ணருக்கும் அக்கோபியர்களுக்கும் பார்த்து புன்னகைத்தார். அவரது பார்வை கோபியர்களின் மார்புகளின் மீதும் பதிந்தவுடன் அவரது கரம் நடுங்க தொடங்கியது. அதனால் மலையின் அடிப்பகுதியில் இருந்த ஆயர்கள் அனைவரும் கலக்கமுற்றனர். பின்னர் ஒரு பயங்கரமான இடி ஓசை கேட்டது. உடனே அவர்கள் அனைவரும் தன்மை காத்தோரமரமான பகவான் கிருஷ்ணரை வழிபட்டனர். கோவர்த்தனகிரியின் அசைவினால் அந்த ஆயர்கள் அஞ்சுகின்றனர் என்று எண்ணிய பலராமர் புன்னகை புரிந்தார். ஆனால் பகவான் கிருஷ்ணரோ தாம் கோபிகளின் மார்புகளில் பார்த்ததை பலராமன் அறிந்து கொண்டார். அதனால் தான் அவர் புன்னகை புரிந்தார் என்று நினைத்தார். அந்த எண்ணத்தில் தான் உடனே ஞானமுற்றார். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அதாவது நம்ம ஒரு அழகை பாக்குறோம், அதே மாதிரி ஒரு பெண்களை பாக்குறாங்க, கோபிகர்களை பாக்குறாங்க. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாம ஒரு இடத்துல ஒரு மாதிரி சூழ்நிலையை பார்க்க வேண்டி வந்தாலும் சரி. ஏன்னா அந்த இடத்துல நாமும் வெட்கப்படணும். வெக்கம்னா இந்த மாதிரி வெக்கம் இல்லை, ரொம்ப காம வெக்கம் கிடையாது, ஆன்மீகமான ஒரு வெக்கம் இருக்கு. ரொம்ப அழகா வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா புக்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா போட்டிருப்பார். அந்த கோபர்கள் குளிக்கிறத வந்து ரொம்ப அழகா அது ஏன்னா அது மாதிரி தெய்வீகமான ஒரு அது குணங்கள் சொல்லப்படுது. அது காமம் கிடையாது, அது உண்மையான பிரேமம், தெய்வீகமான பிரேமம். அது வந்து பகவானுடைய பக்தர்கள் மாத்திரம்தான் அந்த பிரேமம் தெரியும், அது புரிய வரும். அதே மாதிரி அந்த இதை பண்ண முடியும், மோகம் இல்லாத பக்தி அது. ஸோ அந்த பக்தியை அது விரிவா படிக்கணும். நம்ம வந்து கிருஷ்ணா புக்ல வந்து ரொம்ப அழகா அதை பத்தி பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது ஈசோபநிஷத்துலயும் நம்ம அதை படிச்சிருக்கோம். ஈசோபநிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 10வது வரும். அது நான் கரெக்டா ஞாபகம் இல்லை எனக்கு. ஈசோபநிஷத்துல நம்ம அதை பத்தி படிச்சிருக்கோம். ஞானத்தை பத்தி ரொம்ப அழகா அந்த ஒரு உபநிஷங்கள் மூலியமா குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, 37 வந்து சரணடைந்த ஆத்மாக்களின் பாதுகாப்பாளர். அதாவது பாதுகாப்பாளர் சொல்றது, பகவான் கிருஷ்ணன் சரணமடைந்த ஆத்மாக்களின் பாதுகாவலர். பகவான் கிருஷ்ணன் சில எதிரிகள் நாம் அனைவரும் கண்டு அஞ்ச தேவையில்லை. அவரை சரணடைந்தோம் என்றால் அவர் நம்மை எல்லா வழிகளையும் பாதுகாப்பார் என்னும் எண்ணத்தில் மகிழ்ச்சியுடைந்துள்ளனர். பகவான் கிருஷ்ணர் ஒரு நிலையை போற்றவர். நிலவை போற்றவர். நிலவு தனது ஒளியை பண்டாரர்களோ மற்றும் தீண்டத்தகாதவர்களுக்கோ வீடுகள் மீதோ கூட வீச தயங்குவதில்லை. இப்ப இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனோம் பாத்தீங்கன்னா, இப்ப பகவான் வந்து எல்லாருமே வந்து எல்லா ஜீவராசியுமே பகவானுடைய அம்சம் தான் நம்ம சொல்றோம். அதாவது கீதை சொல்றது, அது ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது, வேதங்கள் சொல்லுது. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா அறிவாளி, முட்டாளு, அப்புறம் பணக்காரன், ஏழை, இந்த மாதிரிலாம் பகவான் பாகுபாடே பார்க்க மாட்டான்றதை நாமும் எல்லா உபநேசங்களும் நம்ம இதை பத்தி தெரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சூரியன் என்ன, இந்த இடத்துல தான் ஒளி இருக்கும், இந்த இடத்துல ஒளி இருக்கும். மேகம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் மங்களா இருக்கும். மற்ற இடத்துல எல்லா இடத்துலயுமே சூரியன் வந்து எல்லா இடத்துலயுமே அவருடைய ஒளியை பரப்புவார் இல்லைங்களா? அதே போல்தான் பகவானுடைய. சரி, இப்ப 38வது மகிழ்ச்சி அடையோர் யாவர், அதை பத்தி சொல்றாரு பாருங்க. எப்பொழுதும் எவன் ஒருவன் மன நிறைவோடும் துன்பங்களின் நிழல் தன் மீது படாமலும் இருக்கின்றனவோ அவன் மகிழ்ச்சியுடையவன் எனப்படுவான் அப்படின்னு சொல்லி, பகவான் கிருஷ்ணரையும் அவரது மனைவரையும் அலங்கரிக்கும் அணிகாலங்கள் குபேரன் தன் கனவில் கூட காண முடியாதவதாகும். பகவான் கிருஷ்ணரின் மாளிகையில் வயல்களில் தொடர்ந்து நடைபெறும் ஆடல் பாடல் கேளிக்கையில் வானவெளியில் உள்ள தேவர்களின் கற்பனை கூட செய்ய முடியாது. இந்திரன் எப்பொழுதும் ஒரே வகையான தேவமங்கையின் ஆடல்களையும் கண்டு கொண்டிருப்பவன் ஆவான். அவனால் கூட பகவான் கிருஷ்ணரின் மாளிகை வாயில்களில் நடக்கும் ஆடல் பாடல்களை சிறப்பினை
கற்பனை செய்ய முடியாது. கௌரி என்றால் மென்மை, நிறைவுடையவன் என்று. சிவபெருமானின் துணைவி கௌரி என்று அழைக்கப்படுகிறார். பகவான் கிருஷ்ணரின் மாளிகையில் வசித்த பெண்கள் நீல வெளியோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்காக கௌரியை விட மேன்மையாக இருந்தனர். அவர்கள் எப்பொழுதும் பகவான் கிருஷ்ணரின் பார்வையில் பட்டு கொண்டே இருந்தனர். ஆகையினால் பகவான் கிருஷ்ணரை விட மகிழ்ச்சியுடராக கூடியவர்கள் எவரும் இல்லை. மகிழ்ச்சியின் ஆதாரமாக விளங்குபவை எழில்முகு மங்கையர், அணிமணிகள், செல்வம், வளம் ஆகும். இவை அனைத்துமே குபேரன், இந்திரன், சிவபெருமான் போன்றவர்களால் கற்பனையிலும் காண முடியாத அளவிற்கு பகவான் கிருஷ்ணர் மாளிகையில் நிறைந்திருந்தன. பகவான் கிருஷ்ணரை துளி அளவும் துன்பம் கூட தொட்டு பார்த்ததில்லை. ஒரு முறை சில கோபியர்கள் வேள்விகள் செய்து கொண்டிருந்த அந்தணர்களிடம் சென்று அவர் தாம் மனைவியிடம் கூறினார், அந்தணர்களின் அன்பு மனைவியரே, துன்ப வாட எதுவும் பகவான் கிருஷ்ணரை தொட முடியாது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருபோதும் இழப்புக்கு ஆளானதில்லை. அவச்சொல் பெற்றவரும் அல்ல. எதற்கு அஞ்சுவதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. இடுக்கண் என்பதை எப்பொழுதும் அறிந்ததும் இல்லை. அவர் எப்பொழுதும் விருச்சலத்தில் உள்ள நடன மங்கைகளால் சூழப்பட்டு அவர்களுடன் ராச நடனமாடி அந்த நிகழ்ச்சிகளை திளைத்திருக்கின்றனர். 39வது குணங்கள் பாருங்க. பக்தர்கள் நலம் நாடுபவர். பகவான் கிருஷ்ணனுடைய பக்தர்கள் சிறிதளவு தீர்த்தமோ அல்லது துளசி இலையோ பக்தியுடன் பகவான் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிக்கின்றால் பகவான் விஷ்ணு அவர்களுக்கு நன்மை கொடுத்து விடுவார். பகவான் கிருஷ்ணர் அவரது பக்தர்களுக்கு எவ்வாறு அருள் புரிவார் என்பது குருஷேத்திர யுத்தத்தில் ஒரு முறை வெளிப்படுத்தப்பட்டது. அர்ஜுனன் அம்புகளால் தக்குண்டு, அதாவது பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்த பொழுது பகவான் கிருஷ்ணர் அங்கு சென்றார். பகவான் கிருஷ்ணரை பார்த்தது பீஷ்மருக்கு அவர்கள் யுத்த காலத்தில் எவ்வாறு தம்மிடம் அன்பு நடந்து கொண்டார் என்பது நினைவு வந்தது. பகவான் கிருஷ்ணன் அந்த யுத்தத்தில் எந்த ஒரு படைப்புக்கும் எதிராக தனது ஆயுதத்தை பயன்படுத்த போவதில்லை என்று உறுதிமொழி அளிக்கின்றார். அவர் இருதரப்பினரும் நடுநிலையோடு நடந்து கொண்டார். அவர் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்த போதிலும் தமது ஆயுதத்தினால் அர்ஜுனனுக்கு உதவ போவதில்லை என்று உறுதி செய்திருந்தார். ஆனால் அவரது உறுதியை கொடுக்கும் வகையில் ஒரு நாள் பீஷ்மர் அர்ஜுனனை விட மிக கடுமையாக போர் புரிந்தது. பகவான் கிருஷ்ணர் அவர் ரதத்தில் இருந்து கீழே இறங்கும்படி செய்தார். அப்பொழுது பகவான் கிருஷ்ணர் உடைந்த தேர் சக்கர ஒன்றினை தமது கரங்களால் எடுத்துக்கொண்டு யானையினை கொள்வதற்காக ஓடும் சிங்கத்தை போல பீஷ்மரை நோக்கி ஓடினார். பின்னர் பீஷ்மர் தனது பக்தன் அர்ஜுனனுக்காக தமது உறுதியை பற்றி கவலைப்படாமல் அருள் புரிந்து போரிட திருத்திறமை போற்றி பாராட்டினார். மகாபாரதத்துல அதாவது பாத்தீங்கன்னா பீஷ்மர் பண்ண அந்த ஒரு சின்ன ஒரு இதனால பகவான் என்ன பண்ற, அவரையே கொல்ல போறார். தன்னுடைய அதாவது உடைஞ்ச அந்த ரதத்தினுடைய சக்கரத்தை அங்கேயே ஒரு பெரிய ஒரு உபநேசங்கள் நடந்தது பீஷ்மருக்கு. ரொம்ப அற்புதமான அந்த உரையாடல் ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஹரே கிருஷ்ணா. 40வது பாருங்க. அன்பினால் கட்டுப்படுத்துபவர் அப்படி சொல்றவர். பகவான் கிருஷ்ணர் தனது பக்தன் தமக்கு செய்த தொண்டினை காட்டிலும் அவனது அன்பு உணவிற்காக அதிகம் கட்டுப்படுகின்றார். அவர் நிறைவானவர் என்பதோடு சுய திருப்தியும் உடையவர் ஆவார். ஆகையினால் அவரது பக்தர்கள் செய்யும் எத்தகைய தொண்டும் அவருக்கு தேவையில்லை. பகவான் கிருஷ்ணர் மீது ஒரு பக்தன் கொண்ட அன்பு மனப்பான்மையை அவரை கட்டுப்படுத்துகின்றது. பகவான் கிருஷ்ணர் எந்த அளவிற்கு கட்டுப்படுவராக இருக்கின்றார் என்பதை சுதமாக விமலர் பகவான் கிருஷ்ணர் அரண்மனைக்கு சென்ற பொழுது நடந்த நிகழ்ச்சியில் தாம் காணலாம். சுதாமா விப்ரவர் பகவான் கிருஷ்ணர் குருகுல நண்பர் ஆவார். அவரது வறுமையின் காரணமாக அவர் மனைவி அவரிடம் பகவான் கிருஷ்ணரிடம் சென்று ஏதேனும் பொருள் பெற்று வரும்படி வேண்டினார். சுதாமா பகவான் கிருஷ்ணர் அரண்மனையில் அடைந்தவுடன் கிருஷ்ணரும் அவரது மனைவியும் அவரை முகமலர வரவேற்று ஒரு அந்தணருக்கு செய்யும் மரியாதை பாதங்களின் கழுவி மரியாதையினை அவருக்கு செய்தனர். குருகுலத்தில் சுதாமாவின் மீதான தான் வைத்திருந்த அன்பினை எண்ணி அவரை வரவேற்கையில் பகவான் கிருஷ்ணர் தமது உள்ளம் நிகழ்ந்து கண்ணீர் சிந்தினார். பகவான் கிருஷ்ணர் தமது பக்தியை கட்டுப்படுத்துபவர், அதாவது
கட்டுப்படுத்துவோம் என்பதற்காக மற்றொரு நிகழ்ச்சி ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் 9ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் சுகதேவ கோசாமி பரிசித்து மன்னரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய அரசனே, பகவான் கிருஷ்ணரை கயிற்றினால் கூட கட்ட முயற்சிக்கையில் அன்னை யசோதாவுக்கு களைப்பினல் உடலெல்லாம் வேர்வை அரும்பியுடன் பகவான் கிருஷ்ணர் தாமை கட்டுவதற்கு அவளுக்கு அனுமதி அளித்தார். குழந்தை பருவத்தில் குறும்புத்தனம் மிக்கவராக விளங்கிய பகவான் கிருஷ்ணர் தமது செயல்களின் அன்னையை யசோதாவுக்கு பெருந்தொந்தரவு கொடுத்து வந்தார். அதனால் அன்னை யசோதா அவரை கயிற்றினால் கட்டி போட வேண்டும் என்று எண்ணினார். பகவான் கிருஷ்ணரை வீட்டிலிருந்து கயிற்றினால் அவள் கட்ட முயன்றாள். ஆனால் கயிற்றின் நீளம் பற்றவில்லை. அதனாலோ அவளால் மூச்சு போட இயலவில்லை. அவள் அக்கயிற்றுடன் மற்றொரு கயிற்றினை இணைத்து கட்ட முயன்றாள். மீண்டும் கயிற்றின் நீளம் பற்றவில்லை. இவ்வாறு அவள் பல கயிற்றினை இணைத்து பார்த்தும் இறுதியில் தோல்வியை கண்டாள். அதனால் அவள் மிகவும் களைப்புற்றாள். அவளது உடலெல்லாம் வேர்வை அரும்பியது. அதனை கண்ட பகவான் கிருஷ்ணர் அவளுக்கு கட்டுப்பட இணங்கினார். அதாவது அன்பிலா என்று பகவான் கிருஷ்ணர் வேறு எதையாலும் கட்டுப்பட முடியாது. நமது பக்தர்கள் நம் மீது கொண்ட மெய்மறந்த காதலின் காரணமாக பகவான் கிருஷ்ணர் தமது பக்தர்களிடையே கொண்ட அன்பினால் மட்டுமே கட்டப்படுத்தப்படுகிறார். ரொம்ப அழகா இதை பத்தி படிச்சோம் இல்லைங்களா? இதே மாதிரி பீஷ்மருக்கு அந்த வார்ல காட்டும் போது அதாவது ஒரு உபதேசம் கொடுக்கிறார் பீஷ்மருக்கு. அதே மாதிரி சபையில இந்த வார் நடக்கிறதுக்கு முன்னாடி மகாபாரதத்துல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா துரியோதனுக்கும் ஒரு உபதேசம் கொடுக்கிறார். ரூபத்தை காட்டுறார். யுதிஷ்ட மகாராஜாக்கும் கொடுக்கிறார். ஆனா யுதிஷ்ட மகாராஜா அது ஏத்துக்கல, எனக்கு வேண்டான்றாரு. ஆனா அவனுக்கு துரியோதனுக்கு தன்னுடைய இறக்கும் தருவாயில உள்ள விஷயத்தையும் காட்டுறார். அதே மாதிரி நான் யாருன்றதையும் பகவான் யாருன்றதையும் இந்த ரூபத்தை காட்டுறார். அதையும் அவனால பார்த்து புரிஞ்சுக்க முடியல அவனால, இல்லைங்களா? இதே அர்ஜுனன் பாருங்க, பகவானுடைய அந்த கீதையில ரொம்ப அழகா பகவான் பாத்தீங்கன்னா அவனுக்கு உபதேசம் கொடுக்கிறார். இவங்களுடைய விராட் ரூபத்தை காட்டும் போது பாருங்க அவ எவ்வளவு பிரார்த்தனை பண்றான் அர்ஜுனன். எத்தனை ஸ்லோகம் பாருங்க அதுல, இல்லைங்களா? பகவான் அவருடைய விராட் ரூபத்தை பார்த்துட்டு அப்படியே பயந்து போய் கடைசியில அதுக்கப்புறம் பகவான் அவனுக்கு அட்வைஸ் கொடுத்து அந்த அட்வைஸை ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பகவானை பத்தி துதி பாட ஆரம்பிக்கிறான், இல்லைங்களா? எத்தனை ஸ்லோகம் துதி பண்ண, ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி அவன் பகவானுக்கு பிரார்த்தனை பண்றான் அப்படின்னு. அதாவது அன்புக்கு பகவான் கட்டுப்பட்டோம்னா கண்டிப்பா விராட் ரூபம் இல்ல எல்லா ரூபத்தையும் பகவான் காட்டுவான்றதை நம்ம எழுந்து போகலாம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சர்வ மங்களமுடையவர். அதாவது 41வது குணங்கள் படிங்க பிரபு. படிங்க பிரபு. 41 சர்வ மங்களமுடையவர். எல்லோரின் நன்மைக்காகவும் ஒருவன் எப்பொழுதும் மங்களகரமான நற்பணிகளில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் சர்வ மங்களமுடையவன் என்று அறியப்படுகிறான். இவ்வுலகிலிருந்து கிருஷ்ணன் மறைந்தவுடன் கிருஷ்ணரின் லீலைகளை நினைவு கூர்ந்த உத்தவர் இவ்வாறு கூறினார். கிருஷ்ணர் தமது விந்தைமிகு லீலைகளால் அனைத்து முனிவர்களையும் திருப்திப்படுத்தினார். அவர் கொடுங்கோல் மன்னர்களின் அசுர செயல்கள் அனைத்தையும் அழித்தார். யுத்தத்தில் நல்லவர்களை காத்து துஷ்டர்களை அழித்தார். ஆகவே அவர் எல்லா மனிதர்களுக்கும் சர்வ மங்களம் உடையவராக விளங்குகின்றார். 42 மகாசக்தி உடையவர். எப்போதும் தமது எதிரியை இடருக்குள் வைத்திருப்பவன் சக்தி உடையவன் என்று அழைக்கப்படுகிறான். கிருஷ்ணர் இவ்வுலகத்தில் இருந்தபொழுது சக்தி உடைய சூரியன் எல்லா இருளையும் குகைகளில் தஞ்சம் புகுமாறு விரட்டி அடித்ததை போல் அவர் தமது எதிரிகள் அனைவரையும் விரட்டி அடித்தார். அவர்களோ ஆந்தைகளைப் போல் அவரது பார்வையில் படாமல் தப்பி ஓடினர். 43 எல்லா புகழும் உடையவர். தனது குற்றமற்ற நடத்தையினால் எல்லோராலும் நன்கு அறியப்படுபவன் புகழ்மிக்கவன் என்று அழைக்கப்படுகிறான். எங்கும் பரவியுள்ள கிருஷ்ணரின் புகழானது இருளை ஒளியாக மாற்றும் சந்திரன் ஒளியை போன்றது என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது கிருஷ்ண உணர்வு இவ்வுலகம் எங்கனும் உபதேசிக்கப்பட்டதென்றால் அறியாமை இருளும் உலக வாழ்வின் கவலையும் தூய்மை, அமைதி மற்றும் பலம் என்பவனவற்றின் வெண்மை ஒளியாக மாறும். பகவானின் கீர்த்திகளை தேவரிஷி நாரதர் இசைத்த பொழுது சிவபெருமானின் கழுத்தில் உள்ள நீல நிறம் மாறிவிட்டது. அதனை கண்ட சிவபெருமானின் மனைவி கௌரி சிவபெருமானை தனது கணவர் வடிவத்தில் வந்திருக்கும் வேற்று ஆள் என்று ஐயமுற்று அச்சத்தினால் உடனே அவரை பிரிந்து சென்றாள். கிருஷ்ணரின் புனித பெயர் உச்சரிக்கப்பட்டதை கேட்டு தமது நீல நிற ஆடை வெள்ளை நிறமாக மாறுவதை பலராமர் கண்டார்.
வழக்கமாக அவர் நீல நிற ஆடையே அணிவார். ஆயர்குல பெண்களோ யமுனையின் நீர் பாலாக மாறியிருப்பதை கண்டனர். அதனால் அவர்கள் அதனை கடைந்து வெண்ணெய் எடுக்க முயன்றனர். அதாவது கிருஷ்ண உணர்வு அல்லது கிருஷ்ணரின் புகழ் பரவுவதால் எல்லாம் வெண்மையாகவும் தூய்மையாகவும் மாறுகின்றன. Continue படிக்கிற பண்ணுங்க. bro. படிங்க. 44 செல்வாக்கு மிக்கவர். பொதுமக்களுக்கு எவன் மிக்க அன்பு உடையவனாக இருக்கின்றானோ அவன் செல்வாக்கு மிக்கவன் என்று அழைக்கப்படுகிறான். கிருஷ்ணரின் செல்வாக்கை பொறுத்தமட்டில் ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திலிருந்து துவாரைக்கு திரும்பி வந்ததை கூறும் முதல் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 9வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. குருசேத்திர யுத்தத்தின் காரணமாக அவர் துவாரகையில் இல்லாததினால் அங்குள்ள மக்கள் அனைவரும் சோகத்தில் மூழ்கியிருந்தனர். பின்னர் அவர் திரும்பி வந்தவுடன் அவர்கள் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்று, போற்றுதற்குரிய பகவானே, நீர் இங்கு இல்லாத காலத்தில் நாங்கள் எங்கள் பகற்பொழுதையும் இரவின் இருளில் நாங்கள் கழித்தோம். இரவின் இருளில் ஒவ்வொரு கணமும் ஒரு நீண்ட பொழுதாக தோன்றும். ஆகவே நீர் இங்கிருந்து சென்றதனால் எங்களுக்கு ஒவ்வொரு கணமும் 1 கோடி யுகங்களாக தோன்றின. உமது பிரிவு எங்களால் எக்காலத்தும் தாங்க முடியாததாகும் என்று கூறினர். இக்கூற்று நாடெங்கிலும் கிருஷ்ணரின் செல்வாக்கு எத்தன்மையதாக இருந்தது என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இது போன்றதோர் நிகழ்ச்சி கம்சன் தனது மரணத்திற்காகவே ஏற்பாடு செய்திருந்த அவனது யாகசாலையில் கிருஷ்ணர் நுழைந்த பொழுது நிகழ்ந்தது. அவர் அங்கு சென்றவுடன் அங்கிருந்த முனிவர்கள் அனைவரும் ஜெய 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 என்று கூக்குரலிட்டனர். ஜெயம் என்றால் வெற்றி என்பது பொருளாகும். கிருஷ்ணர் அப்பொழுது இளைஞராக இருந்ததால் அங்கிருந்த முனிவர்கள் தங்களது மரியாதை மிகு வாழ்த்துக்களை அவருக்கு அளித்தனர். அங்கிருந்த தேவர்களும் கூட கிருஷ்ணரை தங்கள் எழில்மிகு பாடல்களினால் வழிபடத் தொடங்கினர். அங்கிருந்த பெண்களும் சிறுமிகளும் மகிழ்ச்சி குரல் கொடுத்தனர். அதாவது கிருஷ்ணரின் செல்வாக்கினை அறியாத ஒருவரும் ஒரு இடத்திலும் கூட இருக்க முடியாது என்று பொருளாகும். 45 பக்தரிடத்து சார்புடையவர். கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் ஆனதனால் அவர் எவரிடத்திலும் ஒரு புறசார்புடையவர் இல்லை என்பது உண்மையாயினும், பகவத்கீதையில் அவரது புனித நாமத்தை காதலுடனும் அன்புடனும் வழிபடும் பக்தனிடத்து அவர் பெரும் ஈடுபாடு உடையவராக இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்த பொழுது ஒரு பக்தர் தனது எண்ணத்தினை இவ்வாறு வெளிப்படுத்தினார். போற்றுதற்குரிய பகவானே, நீர் இப்பூமியில் அவதரித்திருக்காவிட்டால் அசுரர்களும் நாத்திகர்களும் பக்தர்களின் செயல்களுக்கு நிச்சயம் பேரிடை விளைவித்திருப்பர். உம்மால் தடுக்கப்பட்ட அந்த அழிவின் பரிமாணம் எத்தகையது என்பதை என்னால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. கிருஷ்ணர் இங்கு அவதரித்த நாளிலிருந்தே அசுர செயல்கள் அனைத்திற்கும் பெரும் எதிரியாக விளங்கினார். அசுரர்களிடம் காட்டும் கிருஷ்ணரின் பகைமையானது அவர் பக்தரிடத்து வைத்திருக்கும் நட்புடன் ஒப்பிடப்படுகின்றது. காரணம், கிருஷ்ணரால் கொல்லப்படும் எந்த ஒரு அசுரனும் உடனே முக்தி அடைகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணன். ஏன்னா இது எனக்கு லெவல் 1 கிளாஸ் வந்து 9 o'clock எனக்கு ஸ்டார்ட் பண்ணணும். நான் அதனால இந்த 8:30 மணிக்கெல்லாம் கிளாஸ் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேங்களா? ஏன்னா நாளையில இருந்து நம்ம 7:30க்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடலாம். நாளைக்கு 9 o'clock எனக்கு எப்பவுமே 6 மணி கிளாஸ் காலையில எடுப்போம். இப்ப மாத்திட்டாங்க. 9 மணி கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரமா எடுக்க வேண்டிய முடிஞ்சு பிரபு. பிரபு நீங்க அதுக்கப்புறம் எனக்கு வந்து சின்ன ஒரு ஒரு இருங்க, நான் இப்போ சொல்லுங்க பிரபு. ஒரு நிமிஷம் இருங்க, யூடியூப் நான் ஆஃப் பண்ணிடுறேன்.